ஏன்னா நம்ம அஜித் ஓடுற வண்டி பெல்லா டேவிட் பெல்லா பக்கத்தில் இருக்கார். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா ஒரு ரெஸ்டாரண்ட், ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட் சென்னையிலேயே லோக்கோ ஃபீஸ்னு சொல்லி அதில் வந்து ட்ரெயின் மூலமாக நமக்கு ஃபுட் தருவாங்களாம். குறிப்பாக வெளிநாட்டு தமிழர்கள் சென்னை எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்கல்ல. ட்ரெயின் வந்து நம்ம டக்குன்னு எடுக்கணும், 10-15 செகண்ட்ஸுக்குள்ள அப்படியே போயிடும். அடுத்த இது இங்கே வருது அடங்கிற இல்லை அவங்கிற மேங்கோ இது என்னது அவனே மறந்துட்டான். இல்லை டிப் பண்ணிட்டு இன்னும் திக்காக இருப்போமா? நல்லா இருக்கு. வெளியில் நல்ல கிரன்ச்சியாக பண்ணியிருக்காங்க. ஹனி சில்லி சிக்கன். இதான் நம்ம டேஸ்ட். ஓகே, ப்ரான் பிரியாணி. இவர் வந்து இன்னொரு கடையில் சாப்பிட்டு வேறு என்ன கடை டக்குன்னு சொல்லு. அந்த பக்கெட்டில் போட்டு இருந்துச்சு, பேரும் தெரியாது. பக்கெட்டில் பிரியாணி தந்தா நான் சாப்பிட்ருவேன். மெரினா பீச். அது மெரினா பீச் அங்கால எங்கேயும் இருக்கு போல். ஃபர்ஸ்ட் டைம் பீச்சுக்கு போகிறோம், மெரினா பீச் சென்னை. ஹாய் காய்ஸ், உங்கள் ஜெர்மன் தம்பி. இன்னொரு வீட்டில் சந்திக்கிறோம். நம்ம பிரதர் பக்கத்தில் இருக்கார். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா ஒரு ரெஸ்டாரண்ட், ஃபேமஸ் ரெஸ்டாரண்ட் சென்னையிலேயே லோக்கோ ஃபீஸ்னு சொல்லி அதில் வந்து ட்ரெயின் மூலமாக நமக்கு ஃபுட் தருவாங்களாம். ஸோ ரொம்பவே ஃபேமஸ் இப்போ சென்னையில். அதுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஓலா புக் பண்ணி கேப்பை பிடிச்சி போக போகிறோம். ஓலா அதுவே ஒரு பெரிய செட்டப் மாதிரி நமக்கு இருக்குது. ஸோ இங்கேருந்து இப்போ விஜயா மால் இருக்கும். விஜயா மால் இருந்து ஒரு 25 minutes, 4.5 kilometers. 4 kilometersக்கு ஆல்மோஸ்ட் half an hour போகிறீங்க. 320. ஸோ வந்துருச்சு கேப். நாம் வந்து டக்குன்னு ஏறிடலாம். ஷோபா ரொம்ப க்ரௌடாக இருக்குது, பயங்கர வெயில். அகேன் நம்ம ஆனால் மாலுக்குள்ளேயே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி பாருங்க, இந்த விஜயா மாலுக்குள்ள நம்ம ஹோட்டலில் விட்டால் மாலை விட்டால் ஹோட்டல் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நாம் வெளியில் போகிறோம், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றோம், எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறோம். ஸோ வாங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். குறிப்பாக வெளிநாட்டு தமிழர்கள் சென்னை எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்கல்ல. ஸோ நான் வந்திருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்கு. ஓகே, பக்கத்துலேயே வந்துட்டோம். பாருங்கள், லோக்கோ ஃபீஸ் போர்டெல்லாம் போட்டுருக்காங்க. இதுக்குள்ளே எங்கேயாச்சும் இல்லை அங்கால எங்கேயோ இருக்குது, வாங்க தேடுவோம். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது வந்து வேறு ஒரு ஏரியா. ஷவா இங்கே கேட் இருக்குது. லோக்கோ ஃபீஸ் தான். ஓகே, இங்கே தான் இருக்குது. செகண்ட் ஃப்ளோர். நீங்கள் ஸ்கேன் பண்ணணும், அப்பயே மெனு கார்டு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் பார்த்து ஆர்டர் பண்ணலாம். ஆர்டர் பண்ணலாம். பாருங்க, சூப் இருக்குது, வெஜ்ஜு, நான்வெஜ் நாங்கள் எடுத்தது சிக்கன் டிக்கா. அது என்னென்னு தெரியாது நமக்கு, ஆனால் ஓகே பரவாயில்ல. ஹனி சில்லி சிக்கன் எடுத்துருக்கோம். ரைஸ் நூடுல்ஸ் போயிட்டு இங்கே பன்னீர் பிரியாணி, எக் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 பிரியாணி எடுத்துடலாம், சிக்கன் டிக்கா பிரியாணி எடுத்துடலாம். நாம் கேபாப் பிரியாணி, ப்ரான் பிரியாணி. ஓகே காணும். இல்லை நான் கூடிரும், ஆல்ரெடி கூடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் தான் அந்த ட்ரெயின் வரும். ட்ரெயின் வந்து நம்ம டக்குன்னு எடுக்கணும், 10-15 செகண்ட்ஸுக்குள்ள அப்படியே போயிடும் அடுத்த இது. ஸோ இன்னும் வரையில் ஒன்றும் அடால வரணும், பின்னால் தெரியுது. ஸோ இங்கே அடாங்க ஃபேமஸ் இந்த ட்ரெயின். இன்னொரு ரன் ஃபுட்டு உங்களுக்கு பாஸ் பண்ணி தருவாங்க. இந்த சூஷி ஜப்பான் ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் போயிருப்பீங்கல்ல, அதே மாதிரி இதில் ட்ரெயின் வந்து நம்ம ஃபுட்டை 1 by 1 எடுக்கணும். ஸோ வாங்க, அதுதான் நீங்கள் மோஸ்ட் ஃபேமஸ். அதனால தான் இங்கே ரேசிங் அருகில் எல்லாம் வச்சுருக்காங்க போல், அதுக்கிட்ட ஒரு டிசைன் பண்ணுறதுக்கு. ஓகே, தேங்க்யூ. வீடியோ எடுத்தெல்லாம் நல்லா துறைச்சி தருவாங்க. ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஜூம் பண்ண. ரொம்ப இருட்டுங்க இந்த கடை, அதான் தெரியல வடிவா. இங்கே வருது அடங்கிற இல்லை அவங்கிற நம்மளுடைய வரும் இந்த கொஞ்ச நேரத்தில். ஓகே, வருது அது எங்களுடைய இது இல்லை மறுபடியும். ஓகே, அடுத்த சான்ஸ். வருது இதை வந்துட்டு இது நாங்களா ஆர்டர் பண்ணது. இந்த பாருங்க, இப்படி ஒரு காரோட அது வரும். இங்கே அடுத்தது ஓகே எடுத்துடலாம். ஓகே இப்போ இதுதான் மலாய் சிக்கன், மலாய் டிக்கா சிக்கன் டிக்கா. இது நம்ம ஜூஸ் வந்துருச்சு. ப்ளூ கலரில் ஆர்டர் பண்ணோம். இது எங்கேயா ஸ்ட்ரா மேங்கோ உண்டு. இது என்னது அவனே மறந்துட்டான். இது நாகார்ஜுனாவா? என்ன இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும். இது வந்து சில்லி சிக்கன், ஹனி சில்லி சிக்கன்.
வெரி டெண்டர் guys, வெரி சாஃப்ட். நீங்கள் பாருங்க, மலாய் சிக்கன் டிக்கா பட்டர் அவ்வளோ சாஃப்ட் guys. நாமளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் டிப் பண்ணிவிட்டு இன்னும் திக்காக இருப்போமா? நல்லா இருக்கு. வெளியில் நல்ல கிரன்ச்சியாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னொன்று எடுக்கிற அளவுக்கு இது பெருசாக இன்னொன்று இருக்கிற வேறு மாதிரி வேறு வெரைட்டி இல்லை. நமக்கு அதான் வந்து டக்குன்னு எடுக்கடிக்கு போய் புதுசாக இருக்குது. வெள்ளைக்காரன் வருவான்னு இருக்குது. தீம் பார்க், தீம் ரெஸ்டாரண்ட். ஓகே, இது மட்டும் ட்ரை பண்ணுவோம். சில்லி ஹனி சில்லி சிக்கன். இதான் நம்ம டேஸ்ட். அந்த ஸ்வீட் ஹனி வெளியில் நல்லா க்ரன்ச்சிங்க, நல்லா பொரிஞ்சிருக்கா அவுட் சைட். சோறு நல்லாயிருக்கும். பிரியாணி வந்துருச்சு, ப்ரான் பிரியாணி. ஓகே, ப்ரான் பிரியாணி. பிரியாணிக்கு ரைட்டாலாம் இல்லையா? ரைட்டா அதான் நீ மைனீஸ் வந்து தந்துருக்காங்க. ரைட்டா யாராச்சும் இருக்கா? இந்த இருக்கு. இங்கே இருக்கு. ஓகே ஓகே, தேங்க்யூ. ஸோ போட்டுருந்தா आपके से बस वीडियो machen. No. நல்லா இருக்கா? ஓகே, தூ த்ரோக்கன் கொஞ்சம் ட்ரையாக இருக்கா? கத்திரிக்காய் அப்படியே போட்டு இன்னொன்று இருக்கு. அங்கால பக்கம். ஓகே, கத்திரிக்காய் போட்டுடலாம். ஸோ நம்ம கிம்பில் விட்டுட்டு வந்துட்டோம். பேக் நீ கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னால கிம்பில் கொண்டு வர இல்லாமல் இருக்கு. இல்லைன்னா வச்சுக்கிட்டு சாப்பிட்டுருக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடுவோம். எப்படி பிரியாணி? யா குட். குட் குட். ட்ரை பண்ணுவோம். ரைஸ் நல்ல சாஃப்டாக இருக்குது. நேற்று சாப்பிட்ட பிரியாணி மாதிரி இல்லை. யா, நேற்றுக்கு பெட்டர். அது சாப்பிட்டியோட பிரியாணி அது கொஞ்சம் பெட்டர். அதே மாதிரி இவர் வந்து இன்னொரு கடையில் சாப்பிட்டு வேறு என்ன கடை டக்குன்னு சொல்லு. அந்த பக்கெட்டில் போட்டு இருந்துச்சு, பேரும் தெரியாது. ஏதோ பக்கெட்டில் பிரியாணி தந்தால் நான் சாப்பிட்ருவேன். என்ன 2 வருமா பேசாமல் இருக்கீங்க? இதோட சேர்த்து சாப்பிட்டா தான் இன்னும் டேஸ்ட் இருக்கும். அந்த பக்கெட் பிரியாணியை சொல்கிறேன். பக்கெட் பிரியாணி அவர் தேடிக்கிட்டு இருக்கிறார், என்ன பேர்னு. ஜூஸை ட்ரை பண்ணுவோம் வாங்க. மேங்கோ ஜூஸ். ரியாஸ் பிரியாணி. என்னது? ரியாஸ் பிரியாணி. நான் கூகுள் பண்ணுறேன். சீரூப் நல்லா அள்ளி இருக்காங்க போல, பயங்கரமாக இனிக்குது. டூ மச் சுகர். நல்லா இருக்கு. ஏற்கனவே ஃபுல், இவனும் ஃபுல். இங்கே பாருங்க, 2 சிக்கன் மிஞ்சி கிடக்குது. இது இருந்துக்கிட்டு இன்னும் ஒரு டிஷ்ஷை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்ன பேர் இருக்கு? போட்டு அப்பா முடியல காய். ஃபுல் வயிறு ஃபுல்லு. ஓகே, இது வந்து வேறொரு சிக்கன்றாங்க, பேர் தெரியா, மறந்துதான். சாப்பிடு. பச்சையாக இருக்குது. அதான் பேர் தெரியாமல் ஆர்டர் பண்ணுற முதல் ஆள் இதனாக தான் இருக்கும். ஓ, நல்ல சாஃப்ட். எவ்வளோ சாஃப்டாக இருந்தாலும் இடமில்லை. போவேன் ட்ரை பண்ணலாம். அது சாஃப்டாக இருக்குது. அந்த பச்சை கிரேவி நமக்கு அது கறி வராது. தரம். ஓகே காய்ஸ், நம்ம சாப்பிட்டு முடிச்சு பாருங்கள். நம்ம எடுத்த ஐட்டங்கள் இந்த பில் ஒரு 1.8K இந்தியன் ருபீஸ் வந்துருக்கு. ஸோ ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம அஜித் ஓடுற வண்டி அந்த டைமில் இப்போ மாறிட்டு இப்போ போர்ஸில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாள். ஓகே, வெளியில் வந்துட்டோம். எப்படி இருந்துச்சு? டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த லோக்கம், அந்த காரு. காரில் ட்ரெயின். பட் ப்ரைஸும் ஓகே. சீப்னா அஃபோர்டபுளாக இருக்குது. மற்ற பிரியாணியும் விட அஃபோர்டபுளாக தான் இருக்குது. 1800. 3 நாள் தொடர்ந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். வண்டி தள்ளிக்கிட்டு இருக்கு. அது கூடாது. இங்கே கொஞ்சம் வேறு ஏதாச்சும் நீ ட்ரை பண்ணணும். அதான் இப்போ வாக்கிங். இப்போ அடுத்த வீடியோ எங்கே போகிறோம் வந்து சொல்லலாமா? சொல்லுவோம். அடுத்த வீடியோ வந்து பீச்சில் மெரினா பீச். அது மெரினா பீச். அங்கால எங்கேயும் இருக்குது போல். ஃபர்ஸ்ட் டைம் பீச்சுக்கு போகிறோம். மெரினா பீச் இன் சென்னை. பட் இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிறோம் உங்களுக்காக. ஸோ தாங்க உங்கள் ஆதரவு தாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மெரினா பீச்சில் சந்திப்போம். பபாய், டேக் கேர். உங்கள் ஜெர்மன்.